இப்ப நீங்க பார்க்க போறது நம்முடைய Whirlpool 7 kg Express Care என்ற அந்த ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின். ஜெனரலி எல்லாருக்குமே வாஷிங் மிஷின் ரொம்ப பிடிக்கும். இந்த வாஷிங் மிஷினுடைய மெயின் அட்வான்டேஜ் என்ன பாத்தீங்க அப்படின்னா 1200 RPM ல ட்ரையர் உங்களுக்கு ஆகும். 100% ட்ரை துவைச்சி அப்படியே சொக்காவை நீங்க போட்டு போலாம். அது மட்டும் இல்லாம டிஃபால்ட் இன்பில்ட் ஹீட் தண்ணிய சூடு பண்ற ஆப்ஷன் கொடுத்திருக்கிறதுனால வெள்ளாவில வெளுக்கிற மாதிரி உங்களுக்கு வெளுத்து நல்லா தோச்சி கொடுக்கும். and then இந்த ஆங்கிள் இது சுத்துறதுனால உங்களுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் லெவலும் வேற லெவல்ல இருக்கும். 7 kg கெபாசிட்டி ஷோரூம்ல எடுத்தீங்கன்னா 32,000 32,000 ரூபாய் ஆகும். ஆனா இன்னைக்கு நம்ம EL கஸ்டமருக்கு நம்ப மாட்டீங்க, ஜஸ்ட் 19,950 ரூபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.